காஃப் எட்டிக்வெட் இது வந்து ஒரு பேசிக் மேனர்ஸும் கூட. இது நம்ம கிட்ஸுக்கு சொல்லி தரது ரொம்ப முக்கியம். அண்ட் நம்ம எல்லாருமே இதை ஃபாலோ பண்றதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா காஃப்னால நிறைய டிசீசஸ் ஸ்ப்ரெட் ஆகலாம். நம்ம ஊர் மாதிரி ஒரு ஹைலி பொல்யூட்டட் கண்ட்ரியில காஃப் எட்டிக்வெட் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ காஃப் எட்டிக்வெட்னா என்ன அப்படின்னா, நீங்க எப்படி காஃப் பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க காஃப் பண்ணும்போது நீங்க எந்த கையும் மூடாம அப்படியே காஃப் பண்றீங்கன்னா அதுல இருக்கிற டிராப்லெட்ல நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகலாம். அதே மாதிரி நீங்க காஃப் பண்ணும்போது 2 கையும் வாயில வச்சு நீங்க காஃப் பண்றீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க அந்த கையில ஏதாவது தொடும்போதோ இல்ல மத்தவங்களோட ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணும்போதோ நீங்க அந்த இன்ஃபெக்ஷனை ஸ்ப்ரெட் பண்ணலாம். நீங்க காஃப் உங்க கர்ச்சிஃப்ல தான் பண்றீங்க, பட் அந்த கர்ச்சிஃபை எடுத்து இமீடியட்டா உங்க பாக்கெட்ல வச்சுக்கிறீங்க இல்ல உங்க சரௌண்டிங் ஸ்பேஸ்ல வைக்கிறீங்கன்னா அந்த டிராப்லெட் இன்ஃபெக்ஷனை நீங்க திரும்பவும் ட்ரான்ஸ்ஃபர் பண்றீங்கன்னு தான் அர்த்தம். அப்போ எப்படி தான் காஃப் பண்றதுன்னா, நீங்க காஃப் பண்ணும்போது ஒரு டிஸ்போசபிள் டிஷ்யூ பேப்பர் ஏதாவது வச்சுட்டு நீங்க காஃப் பண்ணணும். மெயினா நீங்க காஃப் பண்ணோம்னா உங்க எல்போவை மடக்கி இப்படி காஃப் பண்ணும்போது அந்த டிராப்லெட்டும் மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகாது. அண்ட் இட்ஸ் a very safe method to cough. So cough etiquette is very very important. உங்களுக்கு மட்டும் இல்ல, பப்ளிக்கும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட்.